புலனக்கண் கொட்டுமுரசு கவிக்களத்தில் இணைந்து கொண்டிருக்கும் தலைமை மற்றும் என் சக கவிபாடிகள் அனைவருக்கும் என்னுடைய இந்நேர வணக்கங்கள். இன்று உங்கள் முன்னிலையில் நான் முகங்காட்டி கவி சொல்ல முடியாத நிலைமைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறேன். இதுவும் ஒரு போராட்டம்தான் எங்களுடைய இலங்கையில். என்னுடைய கவிக்குள் செல்கிறேன். கண்மணிகள் புதைந்து கிடக்கும் செம்மணி, கண்மணிகள் புதைந்து கிடக்கும் செம்மணி, செம்மண் வெந்து கனிந்தது, செம்மண் வெந்து கனிந்தது. மண்ணோடு பேசும் பொழுதில் அதன் நிசப்தம் எனக்கு தெரிகிறது. அது ஏதோ கதை சொல்ல முயல்கிறது. மண்ணோடு பேசும் போது நான் அதன் நிசப்தம் எனக்கு தெரிகிறது. அது ஏதோ கதை சொல்ல முயல்கிறது. அந்த செம்மணியின் வாசனையில் ஒரு பசிதீரா தாயின் வாஞ்சை இருக்கிறது. என் மகனை பார்த்தீர்களா என தினமும் வானத்தை நோக்கும் அவளது விழிகள் இருக்கின்றன. அந்த செம்மணியின் வாசனையில் ஒரு பசிதீரா தாயின் வாஞ்சை இருக்கிறது. என் மகனை பார்த்தீர்களா என தினமும் வானத்தை நோக்கும் அவளது விழிகள் இருக்கின்றன. காட்டின் அருகே ஒரு கல். அது கல்லல்ல, கண்மணி தவிப்பால் உடைந்த ஆண்மையின் துடிப்பு முகம் தெரியாத நினைவாக நின்று இருக்கிறது. ஏக்கத்தில் உறைந்த இரவுகள், அவைகளுக்கு வீசும் காற்று கசப்பாயிருக்கிறது. ஊசலாடாத பூமாலைகள், ஊசலாடாத பூமாலைகள், காலடியில் நின்று களைந்த அப்பாக்களின் கனவுகள். மா, நான் உயிரோடு வருவேன் என்று அந்த சின்ன ஆசையின் சொற்கள். அம்மா, நான் உயிரோடு வருவேன் என்ற அந்த சின்ன ஆசையின் சொற்கள் இன்று செம்மண்ணில் உறைந்திருக்கின்றன, ஒரு சத்தமில்லாத சத்தமாக. அந்த இடத்தில் மௌனமே நினைவாக நிலவுகிறது. வெறும் கல்லின் பெயர் எழுத முடியாமலே பல உயிர்கள் அழிந்து விட்டன. வெறும் கல்லின் பெயர் எழுத முடியாமலே பல உயிர்கள் அழிந்து விட்டன. நாங்கள் தேடுவோம், நாங்கள் தொடர்ந்து தேடிக்கொண்டே இருப்போம். சின்னஞ்சிறு காலடி சுவடுகள், சின்னஞ்சிறு காலடி சுவடுகள் சிதறிய கனவுகளாய் அழிந்து விட்டன. அழாத குழந்தைகள், அழ முடியாத தாய்கள், அழிந்து போன வரிசைப்படுத்த முடியாத பெயர்கள். அழாத தாய்கள், அழ முடியாத குழந்தைகள், அழிந்து போன வரிசைப்படுத்த முடியாத பெயர்கள். மண்ணுக்குள் புதைந்த கண்மணிகள் பட்டாம்பூச்சிகளாகவில்லை. எங்கள் மண்ணுக்குள் புதைந்த கண்மணிகள் பட்டாம்பூச்சிகளாகவில்லை. புரியாத மரணங்கள், புரியாத மரணங்கள் ஆகிவிட்டனர். மழை பொழிகிறது, ஆனால் இதழ்கள் இன்னும் திறக்கவில்லை. மழை பொழிந்து கொண்டே இருக்கிறது, ஆனால் பூமியின் இதழ்கள் இன்னும் திறக்கவே இல்லை. இங்கு ஒருவன் இருந்தான், இங்கு ஒருவன் இருந்தான். ஒரு பிள்ளை, ஒரு பாடல், ஒரு பெயர். ஆனால் இன்று எதுவுமே இல்லை. கல்லில் வெட்டப்படாத அந்த முகங்கள் என் கவிதையில் கண்ணீராக இருக்கின்றன. இங்கு ஒருவன் இருந்தான், ஒரு பிள்ளை, ஒரு பாடல், ஒரு பெயர். ஆனால் இன்று எதுவுமே இல்லை. கல்லில் வெட்டப்படாத அந்த முகங்கள் என் கவிதையில் கண்ணீராக இருக்கின்றன. மண் கைக்குள் ஒளித்து வைத்த ஒரு தேசியத்தின் பிள்ளை பருவத்தை மண் கைக்குள் ஒளித்து வைத்தது ஒரு தேசியத்தின் பிள்ளை பருவத்தை. மண்ணின் மேல் நின்றவர்கள் சொன்னார்கள், மண்ணின் மேல் நின்றவர்கள் சொன்னார்கள் போரின் பயன்களை. ஆனால் மண்ணுக்குள் கிடந்தவர்கள் கேட்கிறார்கள், எங்களின் மண்ணுக்குள் கிடந்தவர்கள் கேட்கிறார்கள், நாங்கள் பயன்களா, பூமியோடு கலந்த கனவுகளா? மண் கைக்குள் ஒளித்து வைத்தது ஒரு தேசியத்தின் பிள்ளை பருவத்தை. மண்ணில் மேல் நின்றவர்கள் சொன்னார்கள், மண்ணில் மேல் நின்றவர்கள் சொன்னார்கள் போரின் பயன்களை. ஆனால் மண்ணுக்குள் கிடந்தவர்கள், மண்ணுக்குள் புதைந்து கிடந்தவர்கள் கேட்கிறார்கள், நாங்கள் பயன்களா, பூமியோடு கலந்த கனவுகளா? நன்றி.